எங்க போயிட்டான் விடமாட்டான்டா. ஒவ்வொரு டைமும் லோலாய் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிட்டே இருக்கியா? இன்னைக்கு நடக்காதுடா. மோப்ப சத்தியம் நான் மாஸ்டர் டிகிரி வச்சிருக்கேன்டா. 2 அடி ஏன் நின்னதுக்கே 2 மணி நேரமா தொலைவறான். இன்னும் நான் மரத்து மேல போயிருந்தா மறந்தே போயிருப்பான். என்ன இதுல மைண்ட் ஒரு மாஸ்டர் டிகிரியோட கழட்டிருக்காராம். சாரி சார். நான் உடனடியா டோக்கியோக்கு அர்ஜென்ட்டா போய் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு டாட்டா காட்டணும் சார். ப்ளீஸ் சார், இந்த ட்ரெயின் தான் ஃபாஸ்டா போகும்னு சொன்னால சார். அதனாலதான் ஃபாஸ்டா வந்ததுல டிக்கெட் எடுக்க மறந்துட்டேன் சார். இந்த மேன்லி மன்னனை உங்க புள்ளைய நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க சார். ட்ரெயின்ல விட்டுருங்க சார், இங்க இல்ல சார். ஹேய்